நமக்கெல்லாம் டயட்டில் இருக்கும்போது திடீர்னு ஸ்வீட் கிரேவிங்ஸ் வந்தால் ஒரு ஹெல்த்தியான ஈஸியான ஒரு சியா புட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் 2 ஸ்பூன் சியா சீட் எடுத்துக்கோங்க. அது கூட க்ரீக் யோகர்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் க்ரீக் யோகர்ட் இல்லைன்னா நார்மல் யோகர்ட் கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. க்ரீக் யோகர்ட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டண்ட்டாக வரும். இதோட வந்து ஆல்மண்ட் மில்க் நான் எடுக்கிறேன். உங்களுக்கு ஆல்மண்ட் மில்க் இல்லை அப்படின்னா நார்மல் மில்க்கும் பாயில்ட் மில்க் வந்து கூலான மில்க் வந்து எடுத்துக்கோங்க. ஹாட்டாக யூஸ் பண்ணிடாதீங்க. இதோட ஃப்ளேவருக்காக கொஞ்சோண்டு பிஞ்ச் ஆஃப் சினமன் போடுறேன். உங்களுக்கு சினமன் ஃப்ளேவர் பிடிக்கலனா நீங்கள் கொக்கோ பவுடர் இருந்தால் கூட போட்டுக்கலாம். பட் எனக்கு சினமன் ஃப்ளேவர் பிடிக்கும். இது கூட உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் பிடிக்குதோ அந்த ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆப்பிள் தாங்க ஆட் பண்ணுறேன். பெர்ரிஸும் இதோட ரொம்ப நல்லாவே இருக்கும். இது கூட என்கிட்ட நட்ஸ் இருந்தது. ஸோ கொஞ்சம் சன்ஃப்ளவர் சீடும் அதுக்கப்புறம் பம்கின் சீடும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட்டாக வேணும்னா மேப்பிள் சிரப்போ இல்லைனா ஹனியோ ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 hours வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான சியா புட்டிங் ரெடி.